ஓகே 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 மாட்டிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ வேலை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. இப்போ வந்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வாழை மரம் தென்னை மரம் வைக்கிறதுக்காக குழி ஊற்றுற வேலைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடம் வந்து நல்ல ஒரு இடம் தான், மண் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ சின்னதாக ஒரு குழி வாழை மரம் வைக்கிறதுக்காக ஏன்னா அடியில் ஃபுல்லாக பாருங்கள் வெட்டுகள் பாரு. அது தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் சவர் கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா. அது வந்து ஒரு செங்கல் இதே மண் இதே மாதிரி குவாரி தாங்க அந்த அதுக்கப்புறம் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதனால் வந்து ஆழமாக வந்து நம்ம குத்த முடியாதுங்க. ஸோ எந்த இடத்துல வந்து ஆழம் இருக்கோ மண் நல்லா இருக்கோ அந்த இடத்துல மட்டும் தாங்க ஆழமாக நம்ம குழி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சின்ன சின்னதாக வாழைக்குழி மட்டும் குத்திட்டு போயிட்டுருங்க. அடுத்த என்ன பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வேரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேரெல்லாம் வந்து பிடிங்கி இதில் கூட்டி வச்சுருக்கேன். அடுத்து இப்போ டிப்பர் வந்துச்சுன்னா டிப்பரில் வந்து லோடிங் பண்ணி விடணுங்க. அப்படி அதுதாங்க எங்கள் வேலை. காலையிலேருந்து சும்மா தாங்க இருந்தேன். ஸோ வேறு வேலை எதுவும் வரல அப்படின்னு சொல்லி சும்மா தான் இருந்தேன். 12 மணிக்கு மேலே தான் வேலை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வேலை இப்போ வந்து செஞ்சுட்ருக்கிறேன். இந்த வேலையும் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சீக்கிரமாக முடிக்க சொல்லிட்டு இருக்கிறாங்க சைட் ஓனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருங்க. பார்த்தீங்கன்னா இதுதாங்க அந்த வெட்டுக்கல். ஸோ தெரியுதுங்களா, பெரிய வெட்டுக்கல் இது. இந்த கல்லெல்லாம் மண் மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் அந்த கல் வந்து உடச்சா உடையாது, கரிங்கல் மாதிரி இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்குற ஜூனியர் ஆப்ரேட்டர்ஸாக இருந்தாலும் சரி, சீனியர் ஆப்ரேட்டராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனல் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லுவேன். ஸோ என்னோடய வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு அது வந்து தெரியும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா சடனாக வந்து பார்க்குறவங்களுக்கு சீக்கிரமாக புரியாது. என்னோடய சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நான் வந்து சும்மா அது வேலை செய்யறது மட்டும் தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியும். ஆனால் இதில் இடையில நான் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு மட்டும் தான் புரியும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கண்டினியூஸாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நான் சொல்கிற வீடியோஸ் வந்து நான் சொல்கிற ஐடியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் வந்து எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பில்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பில்லெல்லாம் வந்து நம்ம எடுத்து கூட்டிட்டு லோடிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த லோடிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டும்போது வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா டோசர்லேயே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி டோசர்லேயே வந்து கூட்டி விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம கூட்டவே கூடாதுங்க. டோசர் வந்து அதிகமாக நம்ம கூட்டக்கூடாது. ஸோ காலியாக ஓடுறது வேறு, எம்டியாக வண்டி ஓடுறது வேறு, ப்ளஸ் லோடு கொடுத்து நம்ம டோசரை வச்சு ட்ராக் மூவ் பண்ணுறது வேறுங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோடிங் கொடுத்து நம்ம வந்து டோசர் அதிகமாக மூவ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ட்ராக் ஓட வந்து பார்த்திங்கன்னா ட்ராக் ரொம்ப ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் உள்ளே இருக்கிற பல் வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனா சீல் வந்து ரொம்ப சூடாகி ஆயில் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளே ஒரு சில டைமில் வந்து ஃபீல் பண்ணியிருக்கோம். வண்டி ரொம்ப ட்ராக் அதிகமாக ஓடிட்டே இருந்துச்சுன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுங்களேன் ஒரு 90 கீர் ஆயில் இருக்குது, ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா ட்ராக் மோட்டரில் இருக்குது. அந்த ஆயிலோட ஸ்மெல்லாம் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து நல்லா ஸ்மெல் பண்ணியிருப்பீங்க. வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம ஓட்டவே கூடாதுங்க. ட்ராக் வந்து அதிகமாக லோடு கொடுக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பக்கெட்லேயே வந்து வேலை செய்கிற மாதிரி பார்க்கணுங்க. அதுதான் வந்து நமக்கும் லாபம். ஏன்னா நம்ம அப்போ தான் டைமிங் கிடைக்கும், இல்லைனா வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். நம்மளை பொறுத்த வரைக்கும் வண்டி சேஃபாக இருக்கணுங்க. ஸோ வண்டி சேஃபாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு ஏதாச்சும் வேலை கிடைக்குமா நம்ம சீக்கிரமாக வேலைக்கு ஓட முடியும். வண்டி கம்ப்ளீட்டாக உட்காந்துச்சுன்னா அப்போ நம்மளால் எந்த வேலைக்கும் போக முடியாது பார்த்தீங்களா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யும்போது எப்படி வேலை செய்யணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. ஏன்னா நான் வேலை கற்றுக்கும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய குரு வந்து எப்படி வேலை செய்கிற அப்படின்றத விட வண்டியை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படின்றத எனக்கு ஃபஸ்ட்டு கற்றுக் கொடுத்தாரு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து வண்டி பார்த்து ஓட்டிட்டு இருக்கிறேங்க. டோசிங்கே பண்ணுறதா இருந்தாலும் அவங்க சைட்காரங்க சொல்லுவாங்க நீங்கள் டோசிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. டோசிங்கே பண்ணுறதா இருந்தாலும் இல்லைங்க, டோசிங் பண்ணுறத விட இப்படி பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லி நான் இது மாதிரி தாங்க வேலை செய்வேன். சரிங்களா. அதே மாதிரி இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஜேசிபி செய்கிற வேலை. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வண்டி கூப்பிட்டு வச்சு செஞ்சுட்ருக்குறாங்க. ஏன்னா அது பெரிய ஒரு இடம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே லெவல் பண்ணுற வேலை. இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் கூப்பிட்டு செஞ்சுருக்காங்க. பெரிய வண்டியை கூப்பிட்டு வந்து செஞ்சுருந்தா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருக்கும். எங்கேயாச்சும் கொண்டு வந்து செய்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுங்க. இன்னும் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க்லாம் எடுக்கிறது இருக்குது. ஸோ செப்டி டேங்க் எடுக்கும்போது வேஸ்ட்டு ஒழி குத்தணும். இந்த மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லோடு, இந்த வேஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா லோடு போடணும். ஸோ அத்தனை வேலை இருக்குதுங்க. ஸோ லாஸ்ட்டு எப்படிலாம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. അതിലിടുക ആയിക്കോട്ടെ. வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லெவல் பண்ணி வரோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி வந்து ஃபுல்லாகவே பில்லு எல்லாமே எடுத்து இந்த மாதிரி சைடில் வந்து கூட்டிகிட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணால் இடம் சூப்பராக இருக்குங்க.
பட் ஆனால் இவர் வந்து கூப்பிட்டு சொல்லிட்டாரு, தம்பி இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிங்கன்னா டைம் ஓவர் ஆகும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அந்த அளவுக்கு அமௌண்ட் இல்லை, ஸோ வந்து சீக்கிரமாக வேலையை முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை தூக்கிட்டு இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் அப்படியே லெவல் பண்ணி விட்டு வேறு ஏதாச்சும் செடி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதோட வேறு இருந்துச்சுன்னா பிடிங்கி விட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ வேலை வந்து சீக்கிரம் முடிக்கணும் அவருக்கு. ஸோ அவர்கிட்ட வந்து அவ்வளோ அமௌண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஷெட்டு மாதிரி ஒன்று வருதுங்க. இது வந்து ஒரு ஃபேக்ட்ரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து செப்டி டேங்கோட குழியை குத்தி அது ஒரு ரூம் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ், இந்த ரூம் உள்ள வந்து மண் எடுத்து போடணுங்க. இப்போ வந்து ஃபவுண்டேஷன் ஒர்க் தான் முடிஞ்சிருக்கு, அது உள்ள மண்ணெண்ணி போடணும் செப்டி டேங்க் குத்திட்டு. ஏன்னா இங்கே வந்து இன்னொரு ஃபேக்ட்ரி ஒன்று வரப்போகுதுங்க. என்ன ஃபேக்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மரத்தோட பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா தேங்காய் சுற்றி இருக்கிற பட்டை. ஸோ அந்த பட்டை வந்து பொடிக்கிற மிஷினோட ஃபேக்ட்ரி வந்து வருதுங்க. ஸோ இங்கே வந்து தென்னை மரங்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ தென்னை மரங்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த மரத்தை வந்து தேங்காய்லாம் அதிகமாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே நேராக தென்னை மரத்துலேயே அடியில் போட்டுறாங்க. ஸோ அது வந்து அப்படி போடுறதை விட இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து மைக்க போகிறதுக்காக அதை வந்து பொடிச்சு சாக்கு பையில் மூட்டை முடிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணுற மாதிரி இங்கே பிளானு. ஸோ அது மாதிரி பிஸ்னஸாக இப்போ வந்து பண்ணுறாங்க. நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி அந்த பிஸ்னஸுமே கிடையாது. ஸோ ரொம்ப ரேர் தான். அந்த மிஷின் எதுவுமே இங்கே பக்கத்தில் எதுவும் இல்லை. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த பிஸ்னஸ் தாங்க பண்ணுறதுக்காக அது மாதிரி வந்து செஞ்சுட்ருக்காங்க. ஆனால் நல்ல ஒரு இடம் தான். ஸோ சூப்பராக இருக்கும் மண்ணும். பட் ஆனால் அவர் ஃபுல்லாகவே பில் எல்லாமே எடுத்து லெவல் பண்ணார்னா இடம் நல்லா சூப்பராக ஃபினிஷிங்காக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ அவர் அந்த மாதிரி சொல்லிட்டாரு. நம்மளால என்ன பண்ண வேறு வழி இல்லைல்ல. சின்ன செடி கொடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிங்கிட்டு இது மாதிரி வேர் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த வேரெல்லாம் வந்து அதை கூட கூட்டி வைக்கணுங்க. அதுதாங்க அப்போதைக்கு பண்ணுற வேலை. ஏன்னா அப்போ தான் டிப்பர் வரும்போது பார்த்தீங்கன்னா எடுத்து லோடிங் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஒரு சில வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி குச்சி எடுக்கும்போது ஓஸ் வந்து வெளியே இருக்கும். அந்த ஓஸில் வந்து வேர் மாட்டிக்கிட்டு பிடிக்கும். ஸோ அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா வேர் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக எடுக்கணுங்க. ஆனால் இந்த மரத்தெல்லாம் எது ஜேசிபி வச்சு பிடிக்கே இருக்காங்க. அதனால் நம்ம ஈஸியாக போயிடுச்சு. ஸோ இதுவே நம்மளை வச்சு எடுத்து சொல்லியிருந்தாங்கன்னா ரொம்ப டைம் ஆகிருக்குங்க. வேலை செய்கிறதுக்கு வேலை முடியறதுக்கு ரொம்ப டைம் ஆகிருக்கும். அடி தாங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி 2.5 அடிக்கு தான் ஆழம் இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க வெட்டுக்கல் பாறை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குழி வந்து ஆழமாக எடுக்க முடியலங்க, ரொம்ப டைட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் மாதிரி எனக்கு தெரியல, பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு தொட்டி மாதிரி தான் தெரியுது. இப்போது வீட்டில் இருக்கிற கால்நடைகளுக்கு தான் தண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி தொட்டி மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ பாருங்கள், இந்த பாறை வந்து எப்படி எடுக்கிறதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆளுங்க வச்சு பிக்காஸ் வச்சு நம்ம எடுத்தால் கூட எடுக்க முடியாது. நம்ம காங்கிரீட்லாம் உடைக்கிற பிரேக்கர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த பிரேக்கை மற்ற குழியெல்லாம் அடிப்போம் பாருங்கள்,
குவாரியில் கல் குவாரியில் வச்சு குழி வச்சு உடைப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு பிரேக்கர். அந்த பிரேக்கரை வச்சு தாங்க உடைக்க முடியும். காங்கிரீட்லாம் உடைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிரேக்கரை எடுத்துகிட்டு வந்து உடச்சா தாங்க அது கிடைக்கும். அப்போட கிடைக்காது, ரொம்ப கஷ்டம் தான், இருந்தாலும் கிடைக்கும். அதில் மட்டும் தான் கிடைக்கும், வேறு எதுலையும் கிடைக்காதுங்க. நம்ம இட்டாச்சும் வச்சு எடுத்தோம்னா டீத்தெல்லாம் மொட்டையாகிடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வேறு அந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டீத்தை வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக லோடு கொடுக்கக்கூடாதுங்க. பார்த்தீங்களா, கருங்கல் விட ரொம்ப டைட்டாக இருக்குது இந்த பாறை. இன்னும் அடுத்து வேஸ்ட்டு குழி ஒன்று இருக்குது. அந்த வேஸ்ட்டு குழி எப்படி கொடுத்துருக்குன்னு தெரியல. இதே ஆளாக இருந்துச்சுன்னா அதுவும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபுல்லாகவே லெவல் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த குழியும் குத்தலை. வாழை மரமோ இல்லை தென்னை மரம் வைக்குது, அந்த குழி வந்து எடுக்க சொல்லலை. அடுத்து வேஸ்ட் குழி கொஞ்சம் எடுக்கணுங்க. அது எங்கே எடுக்குன்னு தெரியல. எப்படிக்கா வரண்டே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டு போடுங்க வேஸ்ட் குழி எடுக்கிறதுக்காக. அதே வேலை தாங்க, வேறு இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி விட்ருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விறகுக்கே யூஸ் பண்ண முடியாதுங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய வேறு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே எரியாதுங்க அந்த மாதிரி வேறு எல்லாமே. பார்த்திங்கன்னா இங்கேயும் வேரெல்லாம் இருக்குது. இந்த வேரை வந்து பார்த்தீங்கன்னா போடுவோம். ஒரு வேர் இருக்குதுங்க, அந்த வேர் வந்து போடுவோங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வேரெல்லாம் இந்த விறகு எல்லாமே எரி விட்ருக்காங்க, ஆனால் எரியலை. ஆனால் இது எல்லாமே லோடிங் ஏற்றி திரும்ப எங்கே ஓட்ட போகிறாங்கன்னு தெரியல. ஸோ லோடிங் ஏற்றுறோம்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வேரெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா போயிட்டு டோரில் போய் லாக் ஆகிக்குங்க. தூக்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா டோர்லேருந்து கீழே விடாது, மாட்டிக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நம்ம வேறு லோடிங் ஏற்றி விடுறது, லோடிங் போய் மாட்டிக்கிச்சுன்னா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வேருங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அதிகமாக ஆழம் போலங்க. இப்போ வந்து டைட்டாக பிடிச்சிட்டுலாம் இல்லை, லூஸாக தான் இருக்குது. ஏன்னா அடியில் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்களை பாறை அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாலாம் இல்லைங்க. ஸோ சிம்பிளாக தான் இருக்குது வேறு எல்லாமே எடுக்கிறதுக்கு. அவனுக்கு ஈஸியாக எடுத்துடலாங்க, தெரியுங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பலாப்பழத்தோட வேர் தாங்க அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. இதுவே புளி மரத்தோட வேர்லாம் இருந்துச்சுன்னா என்னால் எடுத்துருக்கவே முடியாது கண்டிப்பாக. ரொம்ப சின்ன வேராக இருந்தாலும் ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் வந்து பிடுங்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த புளி மரத்து வேர்லாம் எதுவும் இல்லை, ஜஸ்ட்டு பலாமரத்து வேறு மாமரத்து வேர் தாங்க இருக்குது. சிம்பிள் தான், எடுத்துகிட்டு முடியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு வேறு ஒன்று இருக்குது. இங்கே என்னமோ ஒரு ஷெட்டு தாங்க, பெரிய ஷெட்டு ஒன்று கட்டிட்டுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அந்த வீடெல்லாம் தெரியுதுங்களா, எல்லாமே ஃபவுண்டேஷனில் முடிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா அங்கே ஒரு வேர் இருக்கா, அந்த வேர் எடுக்கணுமா இல்லையோ தெரியல. பக்கத்தில் வேறு எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. வேர் எடுக்கணும் അതിൻ്റെ ആ സൈഡിലുള്ള കട്ട എടുക്കാൻ പറ്റുമോ? പറ്റില്ലേ, ഞാൻ പൊട്ടിച്ചോക്കട്ടെ. ஏன்னா அங்கே ஒரு வேர் இருக்குதுங்க, அது வேருக்கு பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுகள் வச்சு ஏதோ ஒரு அளவுக்காக கட்டி வச்சுருக்காங்க. அது வந்து எடுக்க முடியுமா, இங்கே இடத்துக்கு எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வந்து பார்க்கலாம், பிடிச்சி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பிடிச்சி பார்க்கலாம், கிடச்சா நல்லது. ஐயோ ஒரு கல் ஒருத்தருக்கானே, இங்கே போனாலும் நமக்குன்னே வருவாங்க இடைஞ்சலாக இருக்கிறதுக்கு. அதனால் அந்த வெட்டுக்களை கூட கிடைக்க மாட்டேன் போல. ஐயோ வெட்டுக்கல்லுங்க. ஓ இங்கேயும் பாடுறது, இங்கேயும் பாடுறது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கல் கட்டி வச்சுருக்காங்க. என்னடா இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன். ஐயோ இவனு வேறு ஸ்ட்ராங்காக இருக்கானே, என்ன பண்ணலாம். வேறு உடச்சி விடாமல் கிடைக்காது. பார்க்கலாம், சுற்றி எங்கேயாச்சும் எடுத்து கை வச்சு பார்க்கலாம். கிக்கு இருக்க பார்த்தியாப்பா அப்படிங்கிற மாதிரி. எங்கே கை வச்சாலும் வெறும் பாறையாக இருக்குதுங்க. வேறு கிடச்சா நல்லாயிருக்கும். ஐயோ அட பாவி, அப்புறம் நான் அதை எடுப்பேன். எவன்டா இங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வேற வச்சது. எங்கே கை வச்சாலும் பாறையாக இருக்கு. அட பாவி, ஐயோ வாய்ப்பு இல்லைங்க, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேறே கிடைக்க மாட்டேங்குது கையில். அப்புறம் எங்கே அதை எடுப்பேன் நான். சுற்றி பாறையாக இருக்குது, வச்சவன் அடிக்கணும் தலைமையிலேயே. எவன்டா அங்கே இது மரத்தை வைக்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வேறுங்க, எங்கேயுமே எடுக்க முடியாது. கை வைக்கணும் பாருங்கள், இங்கேயும் பாறை, இங்கேயும் பாறை, இங்கேயும் பாறை.
சரி இந்த கல்லையாச்சும் எடுத்து பார்ப்போம். கல் எடுத்தா வச்சு கிடைக்குதா அப்படி சொல்லிட்டு எல்லாம் என் நேரம் வந்து வாங்கிக்கிறாங்க பாருங்க. போனால் வேற வந்துருக்காப்புல. ஏன்னா ஒரு வழியாக அந்த பாறை வந்து பிடிங்கி எடுத்தாச்சுங்க. எல்லாமே வெட்டுக்கல் பாறை தான். கருங்கல்லோட வெயிட்டாக இருக்காங்க. ஓயப்பா கல் பார்த்தீங்கன்னா கருங்கலோட வெயிட்டாக இருக்குதுங்க. ஒரு வழியாக பிடிங்கி எடுத்தாச்சு. அடுத்தது அந்த பக்கத்தில் இருக்கிற கல்லையும் கிடச்சிச்சுன்னா வேறு வந்து சீக்கிரமாக வெளியே எடுத்துருவேன். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. என்ன தெரியுதுங்களா இவ்வளோ பெரிய கல் வெட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்க. என்ன கல்லுன்னே தெரியல. இதை இருப்பணி பறன்றாங்க, சீங்கனி பறன்றான்னு சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு எதுவும் தெரியல என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ பையன் ஆட மாட்டேங்கிறானே. இன்னொரு கல்யாணம் எடுத்தால் தாங்க கிடைப்பான். மரத்தை சுற்றியே கல்யாணத்தில் வச்சுருப்பாங்க போல இருக்கு. மச்சம் கையில் கிடைக்கும். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. கல்லும் ரொம்ப டைட்டாக இருக்குதுங்க. லூஸாக இருந்தாலும் பரவாயில்ல எடுக்கிறதுக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாகவே தான் இருக்குது. ஒரு வழியாக அந்த கல்லை வந்து பிடிங்கி எடுத்தாச்சுங்க. இந்த கல் பிடிந்ததுக்கப்புறம் தான் வேறு கிடைக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் சுற்றி கல்லாறதில்ல. அதனால தான் ஐயோ கிடைக்க மாட்டேங்கிறானே. மச்சக்கா அல்ல இலக்கணும். கிடைக்க மாட்டேங்குதுங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிட்டு இருக்குது. கிடைக்கல. கல்லே எடுத்தாச்சு, அப்படி இருந்தும் கிடைக்கல. சுற்றி எடுக்கணுமே, என்ன பண்ணுறது? பார்க்கலாம், கிடச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். கடுதான் லோடு பிடிக்க மாட்டேன். பட் ஆனால் வேறு வழி இல்லைங்க லோடு பிடிக்கிறதுக்கு. ஆனால் சுற்றி கருங்கெல்லாம் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பாறையாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வேறு உடைக்கிறதுக்கு இடமே இல்லை. ஸோ அதான் அந்த மாதிரி இவ்வளோ டைட்டாக பிடிச்சிருக்கேன். எல்லாமே நான் பிடிக்க முடியல. கிடச்சிருச்சுங்க வேறு. ஓ அதுலேயும் ஏதோ ஒரு கல் ஒன்று பிடிச்சிருக்கு வேரில், தெரியுதுங்களா? அடே அப்பா, வேர் வந்து ஒரு கல்லை பிடிச்சிருக்கு. ஏன்னா கல்லை வந்து எங்கேயோ குழி ஊற்றி மூட சொல்கிறாங்க. ஆனால் அந்த கல்லை வந்து அங்கே வந்து ஆடுமாரியானே தெரியல. ஏன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது கல். பார்க்கலாம். ஃபுல்லாக கை வைக்கிற இடமெல்லாம் கல்லாவே தான் இருக்குது. போட வேலை செஞ்சு வெறுப்பாயிருச்சு எனக்கு வேறு எடுக்கிறதுக்குள்ள. இருக்கிற வேரெல்லாம் வந்து லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இருக்கிறதுல பெரிய வேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்து தூக்கி வச்சாச்சு. இருக்கிற வேர் எல்லாத்தையுமே கூட்டி விட்டு அதுக்கு மேலே வண்டியை தூக்கி நிறுத்திட்டு தான் லோடு பண்ணுறேன். ஏன்னா பக்கெட் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வேர் வந்து கீழே விழுந்துடும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி ஏற்றிட்டுருக்கேன். ஏசி பேரண்ட்ஸ்னால் ஸோ சடனாக வந்து பிடிக்கிறதுக்கு அதில் கிடைக்கும். நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா சின்னது ஹைட் இல்லை பார்த்தீங்களா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணும்போது மிஸ் ஆகும். அதனால தாங்க அந்த மாதிரி வந்து வண்டி மேலே ஏற்றி நிறுத்திட்டு அப்புறமா லோடு பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இல்லைனா வண்டி மேலே வந்து விழுந்துடும். ஸோ திரும்ப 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 அள்ளி போடுற மாதிரி இருக்கும், எடுத்து போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஐடியா வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வேர் இருக்குது. எதையோ ஒன்று எடுத்து அள்ளி போட்டு விட்டுனா எதுவுமே கொட்டும்போது அவன் மாட்டிக்குவான். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த பிரச்சனை தெரியாது டிரைவருக்கு. எதுவுமே கொட்டும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா டோரில் வந்து லாக் ஆகி ஜாம் ஆகி அப்படியே நிற்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் ரொம்ப கஷ்டப்பட போகிறாரு. சொல்லிட்டேன் இந்த மாதிரி வரும்டா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஏற்று நான் கொட்டும்போது நான் டோர் திறந்து விட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அப்புறம் நமக்கு என்ன பிரச்சனை, அதனால தாங்க நான் லோடு அள்ளி போட்டுட்ருக்கேன். ஐயாப்பா பெரிய தேக்கு மரங்க. தேக்கு மரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அடர்த்தியாக அகலமாக தான் வேர் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக பாறை அப்படின்றதால பார்த்திங்கன்னா வேர் வந்து ஃபுல்லாக அடிக்க இறங்கலை. அதில் விழுந்துருவானா? நினச்சேன் விழுந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் பிடிக்கிறது சரியா நான் பிடிக்கலைங்க, அதனால தான் ஓரளவு பிடிச்சிட்டேன். ஆடத்திக்கோ. ஓகே, கரெக்டாக மாட்டிக்கிட்டாப்லாம். சரியாக மாட்டிக்குவான் ஆள். டிரைவர் மாட்டினான். இந்த வேறு விளையாடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் அவனுக்கு. சைடில் வந்து வேறு வண்டிகள் எதுவும் வந்தாலும் அதில் போய் இடிக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரொட்டேஷன் பண்ணி நிறுத்தியிருக்கேன். ஓகே, ஓரளவுக்கு சேஃபு. எல்லா வேலையும் அதில் ஏற்ற முடியாதுங்க. எல்லாம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். கீழே என்ன விழுந்துச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எடுத்து போட முடியாது எல்லா ரோட்டில். ஃபுல் லோடுங்க, தம்மு லோடு. சூப்பராக வந்து லோடு ஏற்றிட்டு முடிச்சாச்சு. இங்கே இருக்கிற வேஸ்ட் எல்லாமே காலியாகிடுச்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு குழி ஒன்று ஆல்ரெடி 4 இடத்துல குத்தி பார்த்துட்டேன். எங்கேயுமே ஆழம் போகலைங்க. மேலேயே வெட்டுகள் பாறதுனால வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது, ஆழம் கிடைக்க மாட்டேங்குது. பார்க்கலாம் அடுத்த குழியாக கொடுத்து. அதுனா பெரிய வேருங்க. அந்த வேர் வந்து எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ எடுத்தது வேறு தூக்கி வேறு லோடு போடணும். பின்னாடி வர வச்சு தூக்கி பிடிச்சிட்டு பின்னாடி வர வச்சு லோடு போட்டுருக்கலாம். பட் ஆனால் எடுத்து போகிறதுக்கு இடம் இருக்குது ஈஸியாக. அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்போம். கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ மிஸ் ஆகுறாப்புல. ஓகே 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 ஓகே, மாட்டிக்கிட்டான். வெளியே வேறுங்க, வேறு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, மாட்டிக்கிட்டாப்புல. இன்னும் வேறு இருக்குது. இந்த வேறு எல்லாமே எடுத்து லோடு போட்டு தான் நான் ஆகணும். வேறு வழி இல்லைல்ல. வேஸ்ட் எல்லாமே எடுத்து லோடு போட்டாங்கன்னா இன்னும் கூட 2-3 லோடு கிட்ட வரும். ஆனால் இவங்க வேறு மட்டுமே லோடு போட்டு விடு, வேஸ்ட்டெல்லாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துமே எடுத்து லோடு போட்டு விட்டால் நல்லாயிருக்கும். எங்கே கேட்க மாட்டேறாங்களே. போன வண்டிக்காரன் என்ன அடிச்சான்னு தெரியல. கிட்டத்தட்ட 1/2 மணி நேரம் கிட்ட ஆகுது. மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன் வேறு விழாமல். ஏன்னா இதெல்லாம் டோரில் வந்து மாட்டிக்கிட்டா விழாதுங்க சீக்கிரமாக. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க லைட் ஆன் பண்ணி வேலை செய்கிறேன்.
பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு லைட்டை ஆன் பண்ணி வேலை செஞ்சு. நைட்டில் வந்து வேலை செய்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓவர் டைமாக தான் இருக்கும். ஏன்னா காலையிலேருந்து வேலை செஞ்சு நைட்டு வந்து 6 மணிக்கு மேலே வந்து வேலை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா 8 மணி நேரத்துக்கு மேலே ஓவர் டைமாக தான் இருக்கும். அந்த ஓவர் டைம் வந்து வண்டி ஓடிட்டு நம்ம ஓவர் டைம் கணக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற சம்பளத்தை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா 150 ரூபா அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு 150 ரூபா இருந்துச்சுன்னா 100 ரூபா தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டைம் வந்து ஓட்டுறது இல்லைங்க. 5 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்திடுவேன். பாக்கி வருஷம் 1 மணி நேரத்துக்கு வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் நாளைக்கு காலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடுவேன். ஏன்னா அது மாதிரி வந்து பழக்கப்படுத்தினோம்னா அதே மாதிரி வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டைம் ஓட்டே மாட்டாங்க. இன்றைக்கி வந்து என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் லாங் ஒர்க்கு, ரொம்ப தூரமாக வந்திருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மணி நேரத்தில் தான் இந்த ஒரு வேஸ்ட்டு மட்டும் கூட்டினா பார்த்தீங்களா பில்லுலாம். அந்த லோடு வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். இன்னும் வந்து ஒரு லோடு மட்டும் வந்துச்சுன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருங்க. இந்த பில்லு மட்டும் அள்ளி போட்டோன்னா வேலையே முடிஞ்சது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து வேலை செஞ்சு கூட்டிகிட்டு இருக்கேன். இன்னொரு டிப்பர் வந்துச்சுன்னா அது அப்படியே அள்ளி போட்டோன்னா வேறு முடிஞ்சிருங்க, வேறு எந்த வேலையும் இல்லை. தாங்க லாஸ்ட் லோடு கிட்டத்தட்ட 8 மணிக்கிட்ட ஆகுது. ஏன்னா வண்டி போய் ஒரு டைமாக இருந்தனால பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகிடுச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 4வது லோடு. ஸோ பார்த்தீங்கன்னா வேஸ்ட் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே அள்ளி போட்டாச்சு. அதுக்கப்புறம் நாளைக்கு தாங்க பார்க்கலாம்.